இந்த லேசரை வச்சு சவுண்டை டிரான்ஸ்மிட் பண்ணுவோமா? வாங்க பார்க்கலாம். ஓகே கைஸ், நான் இங்கே ஒரு பாட்டு ப்ளே பண்ணியிருக்கேன். அது ஒரு இன்புட்டாக நம்ம லேசருக்கு கொடுத்துருக்கோம். ஒரு ஆம்ப்ளிஃபையர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. சரி, இந்த பாட்டை நம்ம தூரத்தில் இருக்க அந்த ஃப்ரெண்ட் ரிசீவ் பண்ணுறாரா இல்லையான்றதை பார்த்துருவோமா? வாங்க போவோம். நம்ம அங்கிருந்து அடித்த லைட்டு இந்த சோலார் பேனலில் ரிசீவ் ஆச்சு. ரிசீவ் ஆனப்போ இங்கே இருக்க ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அந்த லைட் எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆச்சு. அப்போது எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் ப்ரொடியூஸ் ஆச்சு. ஆனால் இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் வீக்காக இருக்கனால நம்ம இன்னொரு ஆம்ப்ளிஃபையர் யூஸ் பண்ணி அதை ஆம்ப்ளிஃபை பண்ணி இந்த ஸ்பீக்கரில் அவுட் எடுத்திருக்கோம். அது இன்னொரு வாட்டி நீங்கள் கேட்குறீங்களா? ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஓ, சூப்பராக ப்ளே ஆகுதுல்ல.